ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மழை டைம் வெயில் டைம்னாலே நம்ம பசங்களுக்கு வந்து அதிகமாக வரதுன்னு பார்த்தாலே கோல்டு ஃபீவர் தான். ஸோ கோல்டு வந்தாலும் வந்து அது டக்குன்னு சீக்கிரமாகவே போகாது, ரொம்ப மாதிரி வரட்டு இரும்பல் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அந்த இரும்பல் வந்து நம்ம என்ன மருந்து கொடுத்தாலும் சீக்கிரம் வந்து கிளியர் ஆகாது. ஸோ அது எப்படி சீக்கிரமாக வந்து 1 or 2 days நம்ம கிளியர் பண்ணலாம், ஸோ வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கனாலே வந்து நம்மளுக்கு அந்த வெயில் டைமு மழை டைம்னாலே வந்து பசங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து கோல்டு வர ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா அதிகமாக வந்து தண்ணி குடிக்க மாட்டாங்க, ரொம்ப வந்து தொண்டெல்லாம் வந்து வறண்டு போக ஆரம்பிச்சிடும் சீக்கிரமாகவே. அது அந்த கோல்டுனாவுனா வந்து முடிகிற ஸ்டேஜில் வந்து அது இரும்பலாக ஆகிடுது, நெஞ்சு சளி ரொம்ப அதிகமாகிட்டு பசங்களுக்கு ரொம்ப வந்து வரட்டு ரொம்ப இரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. நைட்லேயே வந்து சுத்தமாக தூக்கம் எல்லாமே போயிடுது. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் அதே மாதிரி ரொம்ப வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த நான் ஈஸியான ரெமெடி யூஸ் பண்ணி தான் அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து இந்த ட்ரை கஃப்லாம் வந்து நான் க்யூர் பண்ணுறேன். ஸோ அது உங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இதை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நம்ம என்ன தான் வந்து இங்கிலீஷ் மருந்து யூஸ் பண்ணியிருந்தாலும் வந்து அந்தளவுக்கு வந்து சீக்கிரமாக ரிசல்ட்டு கொடுக்காது நம்மளுக்கு. பட் கொஞ்சம் க்யூர் ஆகும். பட் அந்த ட்ரை கப் வந்து சீக்கிரமாக வந்து கிளியர் ஆகாது, ரொம்ப நாள் இழுத்தடிச்சிட்டே இருக்கும் நம்மளுக்கு. இப்போ என் பசங்களுக்கே பார்த்தீங்கன்னா வந்து 10-20 நாள் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம என்ன தான் இங்கிலீஷ் மருந்து யூஸ் பண்ணால் கூட அது வந்து கொஞ்சம் ஃபுல்லாக வந்து க்யூர் பண்ணாது நம்மளுக்கு, அது நாள் இழுக்கும். பட் ஆனால் வந்து பெரியவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் சின்ன பசங்களாம் வந்து ரொம்பவே கஷ்டப்படுங்க, நைட்டில் தூங்க முடியாது, ரொம்ப இரும்பிகிட்டே இருப்பாங்க, தொண்டெல்லாம் வந்து வலி எடுக்க ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு. அது ரொம்பவே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு அதை பார்க்கும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம அடிக்கடி சுடு தண்ணி வச்சு கொடுத்துட்ருப்போம், மருந்து கொடுத்துட்டே இருப்போம். இல்லை வீட்டில் வந்து ஏதாவது வந்து இந்த மிளகு அந்த துளசி, அந்த கற்பூரவள்ளி அதெல்லாம் யூஸ் பண்ணி கஷாயம் நம்ம வச்சு கொடுப்போம். நம்ம இதெல்லாம் பண்ணால் கூட இந்த கோல்டு கொஞ்சம் சரியாக ஆரம்பிக்கும். பட் இந்த இருமல்ன்றது வந்து அது இருந்துகிட்டே தான் இருக்கும், அது டக்குன்னு வந்து சீக்கிரமாக க்யூரே ஆகாது. ஸோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து நம்ம எப்படி செய்யலான்றதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது 1 or 2 days நீங்கள் கண்டினியூவாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ நீங்களே கண்டிப்பாக சொல்லுவீங்க. எங்கள் வீட்டில் வந்து யாருக்கு இந்த இருமல் வந்தாலும் நான் இதை தான் சஜஷன் பண்ணுவேன் நான். பட் அதுக்கான ரிசல்ட்டும் வந்து கிடச்சிருக்குது. எங்கள் வீட்டுக்காரருக்கே வந்து ஆக்சுவலி அவங்க ஊர்லேருந்து வரப்போ ஆகிடுச்சுன்னா அந்த கிளைமேட் செட் ஆகாமல் ரொம்ப கோல்டு அதிகமாகிடுச்சு. பட் கோல்டு வந்து சரியாயிடுச்சு. பட் இருமல் வந்து ஒரு 1 month வரைக்குமே அவங்களுக்கு இருந்துச்சு. அது இருமல் என்ன மருந்து போட்டாலும் சரியே ஆகலை. ஸோ நான் அப்புறம் இதுக்கப்புறம் இந்த ஒரு இதுதான் வந்து மெடிசன் தான் நான் சொன்னனால அது வந்து சூப்பராக அவங்களுக்கு கிளியர் ஆகிடுச்சு. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு பார்க்குறேன். ஸோ அது ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான பொருள் தான். நம்ம வீட்டில் வந்து ஹனி வச்சுருப்போம் இல்லையா, தேன் இருக்கும். ஸோ அந்த தேன் ப்ளஸ் வந்து வீட்டில் எப்பயுமே சமையல் யூஸ் பண்ணி ஏலக்காய், இது ரெண்டுமே கண்டிப்பாக வீட்டில் இருக்கும் நம்மளுக்கு. அந்த 2 பொருளை வச்சு நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். அது எப்படி செய்யலான்றதை நம்ம ஃபஸ்ட் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஏலக்காய் வந்து நான் பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம வந்து 6 வயசு குழந்தைங்க கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து ஏலக்காய் வந்து பவுட்ரு பண்ணி ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து அந்த திப்பியாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து சரி வராது. பெரியவங்களாக தான் நம்ம அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து 1/4 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன், 1 ஸ்பூன் வந்து தேன் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா வந்து ஃபுல்லாக வந்து தேனையும் இந்த ஏலக்காய் வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். தேன் வந்து நல்லா வந்து பியூர் தேனாக நம்ம எடுத்துக்கோங்க. ஸோ அது மாதிரி எடுத்துகிட்டு நம்ம நல்லாவே வந்து ஃபுல்லாக வந்து 2த்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டாலே போதும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. இது எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா வந்து பெரியவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். நம்ம அந்த 1 ஸ்பூன் எடுத்து அப்படியே வந்து நம்ம வந்து முழுங்கிடணும். ஃபுல்லாக வந்து என்ன பண்ணால் வந்து தொண்டையில் வச்சு முழுங்கினதுக்கப்புறம் தண்ணி வந்து உடனே குடிக்கூடாது. அட்லீஸ்ட் வந்து ஒரு 10 minutes தான் நம்ம வெயிட் பண்ணுறதுக்கப்புறம் தான் தண்ணி குடிக்கணும். நம்ம இது உடனே தண்ணி குடிச்சிட்டா வந்து உடனே வந்து தன் தொண்டையில் நிற்காமல் உடனே வந்து உள்ளே போய்டும்ன்றதுனால அந்த மெடிசன் சரியாக வேலை செய்யாது. அட்லீஸ்ட் ஒரு 10 minutes தான் நம்ம வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் வந்து தண்ணியே குடிக்கணும். இப்போது இது மாதிரி வந்து இந்த தேனும் ஹனியும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி தெரியுதா. இப்போ இது மாதிரி வந்து நம்ம தேனும் ஹனி வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இல்லையா. இது வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து 3 time யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலி வந்து இந்த ஏலக்காய் பொடி வந்து நல்லா ஜலிச்சு போட்டிங்கன்னா வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து 6 மாத குழந்தைங்களுக்கு ஆக்சுவலி இது யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ பெரியவங்களுக்கு வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் என்னென்னா வந்து நம்ம வந்து பெரியவங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து ஏலக்காய் போட்டுட்டு 1 ஸ்பூன் தேன் போட்டு இது ஃபுல்லாக நம்ம வந்து பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து 1 வயசு குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா வந்து இதில் 1/2 ஸ்பூன் கொடுத்தாலே போதும். ஒரு
நாளைக்கு வந்து நம்ம 3 வேளை கூட இது யூஸ் பண்ணலாம். ரொம்ப இருமல் ரொம்பவே அதிகமாக இருக்குது, ரொம்பவே சுத்தமாக முடியல அப்படின்ற டைமில் வந்து 4 வேளை கூட கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் கண்டினியூ ஒரு 2 டேஸ் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இதில் ஆகாது. இது வந்து ஹனியில் பார்த்தீங்கன்னா வந்து நேச்சுரலாக வந்து ஆன்டிபயோட்டிக் நேச்சர் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அந்த தொண்டையில் இருக்கிற அந்த கிருமி எல்லாத்தையுமே வந்து இதில் சீக்கிரமாகவே போக்கிடும். ஏலக்காய் வந்து நம்ம சளியெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து கரைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து இருமல் வந்து அந்த நெஞ்சு சளி ரொம்ப அதிகமாகிடும். தொண்டை ரொம்ப கரகரப்பு கொடுத்து ரொம்ப அடி தொண்டைலேருந்து குழந்தைங்களாம் ரொம்ப இரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த 2 பொருளை மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராகவே நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்குது. இது 3 வேளை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இது குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் குழந்தைங்க கொடுக்கலாமா அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. இது ரொம்ப வந்து நேச்சுரலான பொருள் தான். ரொம்ப வந்து இந்த வெளியிலேருந்து வாங்குற பொருள் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் தான். அதேமாதிரி தேன் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்ம தொண்டை வந்து அந்த நச்சுத்தன்மை இருக்கிற எல்லா நச்சுத்தன்மை அந்த பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து அழிச்சிடும் அந்த தேன் இது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இது யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அது. ஸோ உங்கள் வீட்டிலேருந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு தாராளமாக இது யூஸ் பண்ணலாம். பெரியவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், குழந்தைங்களும் ட்ரை பண்ணலாம் நீங்கள். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக அந்த ரிசல்ட் நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். நானும் கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன், உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் நான். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வேறு எதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன், ரிசல்ட் கொடுக்குறேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அண்ட் தென் பாய் ஃப்ரம் ஜெனிரா. தேங்க்யூ ஃப்ரெண்ட், பாய்.